ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, பெசனார் பீச்சுக்கு போனால் மஸ்ட் ட்ரையான ஒரு 2 பிளேஸ் தான் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு இந்த பீச்சில் உள்ள மட் கேஃபேன்னு ஒரு இடங்க. இங்கே வந்து ப்ரௌனிஸ் அண்ட் காஃபீஸில் ஏகப்பட்ட வெரைட்டிஸில் கொடுத்துட்ருக்காங்க. மட் காஃபி உங்களுக்கு தெரியும், அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அந்த மண்ணில் வச்சு கொடுப்பாங்கன்னு. நம்ம வந்து ஒரு கேரமல் ஹாட் காஃபியும் ஒரு ப்ரௌனி வித் ஐஸ்கிரீம் வாங்கியிருந்தோம். ரெண்டுமே சொல்லப்போனால் செம்ம டேஸ்ட்டு தாங்க. ஃபஸ்ட்டு இந்த கேரமல் காஃபி அல்டிமேட்டுங்க. நீங்கள் ஒரு காஃபி லவராக இருந்தால் அதுவும் கேரமல் போட்டு சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக ஒர்த்தாக இருக்குங்க. அடுத்து இந்த ப்ரௌனி தாங்க. இப்போ எடுக்கிறப்பே எப்படா சாப்பிடுவோன்னு அப்படின்னு டெம்ப்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதை அப்படியே ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்றப்ப ஜஸ்ட் வாவ் தாங்க, செம்ம டேஸ்ட்டுங்க. அந்த ஹாட் அண்ட் சில்ல வேறு லெவலில் இருந்துச்சு. அந்த வாயில் உள்ளே போகிறப்பே செம்ம டேஸ்ட்டு ஒர்த்துங்க. ட்ரை பண்ணிடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததாக அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்தால் அந்த ஒரு ஃபுட் ட்ரக்குலாம் நிற்கும், ஒரு 4-5 ஃபுட் ட்ரக்கு. அங்கே அவ்வளோ கூட்டம் நிற்கிதுங்க. எப்படி எதுக்கு என்னன்னே தெரியலங்க. பீச்சில் கூட இவ்வளோ கூட்டம் இருக்காது, ஆனால் அந்த ஃபுட் ட்ரக் கிட்ட அவ்வளோ கூட்டம் நிற்கும். நம்ம போன ஃபுட் ட்ரக் வந்து பிட்டாப் பாக்கெட்டுங்க. இங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஃபுட்ஸ்லாம் இருந்துச்சு. எப்போ பார்த்தாலும் கொஞ்சம் நார்மல் ஃபுட் சாப்பிட்றத தவிர இந்த மாதிரி ஒரு கடையில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். அடிக்ட் ஆகிடுவீங்கன்னு சொல்லலாம். நம்ம இங்கே வந்து ஒரு பிட்டாப் பாக்கெட்டில் கிறிஸ்பி சிக்கன் ஒன்று வாங்கியிருந்தோம், ஒரு சிக்கன் முர்த்தபா ஒன்று வாங்கியிருந்தோம். அதுவும் இந்த சிக்கன் முர்த்தபாலாம் அடி தூள் தாங்க. அவ்வளோ சீஸியாக உள்ள சிக்கன் லோடடாக. வெஜ்லாம் எங்கே இருக்குன்னே தெரியாது. நான்வெஜ்ஜாக இருந்தீங்கன்னா உங்களுக்காண்டி ஒரு பிளேஸ் தாங்க இந்த இடம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ சீஸ் வருதுன்னு பாருங்கள். அப்படின்னு நான் வாயில் வச்சு பைட் பண்ணி இழுக்க அவ்வளோ சீஸு செம்மையாக வந்துச்சு. போனீங்கன்னா மஸ்ட்டு ட்ரைங்க. அடுத்து அந்த பிட்டா பாக்கெட்டும் சரி, அதுலேயும் அவ்வளோ சிக்கன் லோடடாக இருந்துச்சு. அதில் வெஜ்ஜீஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. மஸ்ட்டு ட்ரை பிளேஸுங்க. அடுத்து நான் போய் நிறைய கவர் பண்ணி போடுற பெசனார் பீச்சில் இதை ஃபஸ்ட்டு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெசனாருக்கு உங்கள் ஃப்ரெண்ட் அடிக்கடி போங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.